வெல்கம் டு ஷான்ஸ் குக்கிங் பாயிண்ட். இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் வச்சு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் மஷ்ரூம், அதாவது 200 கிராம் மஷ்ரூம், 1 கப் கோஸு, பாதி வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் சோள மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கேபேஜ்லேயும் வந்து தண்ணி விடும். முதல்ல தண்ணி ஊற்றாம மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 10 நிமிஷம் கழிச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போடுங்க, வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம பொரிச்சு எடுத்ததெல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா சிவப்பாக வரணும், செவந்து போயிருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அதோட டேஸ்ட் வரும். வதங்கட்டும். ஒரு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன். நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 கப் தண்ணி. இன்றைக்கி நான் வந்து ஸ்நாக்ஸாக தான் பண்ணுறேன், கிரேவியாக பண்ணல. அதனால் 1/4 கப் போதும். சப்போஸ் நீங்கள் கிரேவி பண்ணுறீங்கன்னா ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து இந்த மிக்சரில் ஊற்றிடுங்க. இதை நல்லா கிண்டி விட்டுருங்க, கொதிக்கட்டும். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பிச்சு வச்சுருக்கிறத எடுத்து போட்டுடலாம். இதை நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான மஷ்ரூம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.